Dr.Shanthi Krishna Ragu from Ashwin Homeo Clinic. இன்னைக்கு நம்ம வந்து grinding the teeth, அதாவது குழந்தைங்க தூக்கத்துல நரன்னு பல்ல கடிக்கிறாங்க. ஸோ நிறைய ரீசன்ட் டேஸ்ல நிறைய பேரண்ட்ஸ் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டினா இருக்கு. எதனால டாக்டர் என் குழந்தை நைட்ல ரொம்ப நரன்னு பல்ல கடிக்குது, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ தூக்கத்துல இந்த பல்லு கடிக்கிற பிரச்சனை இருக்குல்ல, நரன்னு பல்ல கிரைண்டிங் த டீத்ன்னு சொல்லுவோம், அப்படி கரகரன்னு கடிப்பாங்க. இதுக்கு வரக்கூடிய இந்த முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் இருக்க குழந்தைகளுக்கு இந்த ஆன்சைட்டி, டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் இருக்கு, டென்ஷன் இருக்கு, ரொம்ப ஆன்சைட்டி ஏதோ நினைச்சு பயப்படுறாங்க, ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்காங்க அப்படின்ற குழந்தைகளுக்கு இந்த கிரைண்டிங் த டீத் இருக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பிரெயின் இரிட்டேஷன் காஸ் பண்றதுனால அதோட எக்ஸ்பிரஷனா இவங்க வந்து நைட்டு தூக்கத்துல பல்லு கடிக்கலாம். குழந்தைங்களுக்கு கூட வருமா அப்படின்னா நிச்சயமா வரும். இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில குழந்தைங்க மேல நிறைய திணிக்கிறது, இந்த ஹோம்ஒர்க் நீ முடிக்கணும், பிள்ளைங்களை போட்டு அடிக்கிறது, துன்புறுத்துறது, அவங்களுக்கு ரொம்ப பாரத்தை ஏத்துறது, ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகப்படுத்துறது, அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷனே இல்லாம வச்சுக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால குழந்தைகள் வந்து நைட்ல தூக்கத்துல பல்லு கடிக்கலாம். இது ஒன் ஆஃப் த ரீசன். ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன்? ஸோ மன அழுத்தம் இருக்கு அந்த குழந்தைக்குன்னா, அந்த குழந்தைகிட்ட நீங்க டெய்லி நைட்டு அந்த டே ஃபுல்லும் நடந்ததை கேளுங்க, அதுக்கான சொல்யூஷன் அன்னன்னைக்கே கொடுத்துருங்க. ஸோ ஸ்கூல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட சண்டை இருக்கலாம், இல்ல டீச்சர்ஸ் ஏதாவது அசிங்கப்படுத்தி இருக்கலாம், திட்டி இருக்கலாம், அடிச்சிருக்கலாம், ஹோம்ஒர்க் பண்ணலன்னு ஏதாவது பனிஷ் பண்ணிருக்கலாம். ஸோ அதுக்கு அவங்களுக்கு அன்னைக்கே வந்து அதுக்கான மன ஆறுதல், அமைதியை வந்து நீங்க கொடுக்கணும். ஸோ இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, நான் மிஸ் கிட்ட பேசுறேன், உங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு நைட் நல்ல மாரல் ஸ்டோரிஸ் சொல்லி தூங்க வைக்கணும். ஸோ அவங்களோட மன அழுத்தத்தை, ஸ்ட்ரெஸ்ஸை பேரண்ட்ஸே வந்து அன்னன்னைக்கே ரிலீவ் பண்ண முடியும். ஸோ அதை பண்றது மூலமா குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தம் போய் அதனால பல்லு கடிக்கிறாங்கன்னா அதை சரி பண்ணிக்கலாம். இதுக்கு ஹோமியோபதியில எக்ஸலன்ட் மெடிசன்ஸ் இருக்கு. ஹயோசியாமஸ் அப்படின்னு சொல்லுவோம், பெல்லட்டோனா அப்படின்ற மருந்துகள்லாம் கொடுப்போம். ஸோ அந்த மன அழுத்தமும் சரியாகும், அந்த கிரைண்டிங் த டீத்தும் சரியாகும். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா, பிள்ளைங்களுக்கு வயிற்றுல பூச்சி இருக்கு, வார்ம்ஸ் இருக்குனாலும் அவங்களுக்கு இந்த பல்ல கடிக்கிற பிரச்சனை இருக்கும். ரொம்ப சின்ன பிள்ளைங்களா, ரொம்ப சின்ன பிள்ளைங்களா இருப்பாங்க, பல்லு கடிச்சிட்டே இருப்பாங்க. என்னன்னு பார்த்தா வயிற்றுல பூச்சி இருக்கும். ஸோ அதுக்கான ப்ராப்பரான டிவார்மிங் மெடிசன்ஸ் கொடுக்கும்போது அதை வந்து அழகா சரி பண்ணலாம். ஹோமியோபதியில பார்த்தா சினா அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து இருக்கு, டியூபர்குலினம்ன்ற மெடிசன்ஸ் இருக்கு. ஸோ அதெல்லாம் கொடுக்கும்போது அந்த பூச்சிகளும் கம்ப்ளீட்டா போயிடும், பிள்ளைங்க வந்து அந்த பல்ல நரன்னு கடிக்கிறதும் சரியாகும். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா, கால்சியம், மெக்னீசியம் டிஃபிஷியன்சில உணவு பற்றாக்குறை ஏற்படும் போது, ஊட்டச்சத்து பற்றாக்குறை ஏற்படும் போதும் அந்த பல்லு கடிக்கிற பிரச்சனை வரலாம். ஸோ அது மாதிரி இருக்குன்னா நல்ல கால்சியம் அதிகம் இருக்க உணவுகள், மெக்னீசியம் அதிகம் இருக்க உணவுகளை குழந்தைகளுக்கு நம்ம சாப்பாடுல கொடுக்கணும். நிறைய பால், கீரை, அது மாதிரி நம்ம கேழ்வரகு நிறைய உணவுல கொடுக்கறது, பழங்கள் நிறைய கொடுக்கலாம், காய்கறிகள் நிறைய கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் கொடுக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு அந்த டிஃபிஷியன்சி போகும். ஸோ அது மூலமாகவும் இதை நிவர்த்தி பண்ண முடியும். ஸோ கிரைண்டிங் த டீத்துக்கு ஹோமியோபதியில எக்ஸலன்ட் மெடிசன்ஸ் இருக்கு. எப்டிஸ், பெல்லட்டோனா, ஹயோசியாமஸ், ஆர்சனிகம் ஆல்பம், டியூபர்குலினம் அப்படின்னு நிறைய நல்ல மருந்துகள் இருக்கு. சில குழந்தைகள்ல கன்வல்ஷன், எபிலப்சி வரத்துக்கு முன்கூட்டிய அறிகுறியா, அதாவது பிரெயின் இரிட்டேஷன் ஆகுது, அந்த குழந்தைகளுக்கு ஃபிட்ஸ், எபிலப்சி வரப்போகுது, கன்வல்ஷன் வரப்போகுது அப்படின்றது, அதாவது காக்கா வலிப்புன்னு சொல்லுவோம், அதுக்கான முன்கூட்டியான அறிகுறியா கூட இந்த கிரைண்டிங் த டீத் இருக்கலாம். அடிக்கடி பல்லு கடிச்சிட்டே இருக்காங்க, ஸோ ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கொடுத்து கூட சரியாகலைன்னா அவங்களுக்கு பிரெயின்ல ஏதாவது எபிலப்சி வர்றதுக்கான அறிகுறிகள் இருக்கா அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதையும் தெரிஞ்சு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். ஸோ எபிலப்சிக்கு முன்னாடி கன்வல்ஷன் ஏற்கனவே இருக்கிற பிள்ளைங்கள்ல இந்த கிரைண்டிங் த டீத் இருக்குன்னா அதுக்கும் ஹோமியோபதியில அருமையான மருந்துகள் இருக்கு. ஸோ அந்த ஹயோசியாமஸ், சிக்கூட்டா அந்த மாதிரி மருந்துகள்லாம் நாங்கள் கொடுக்கும்போது அந்த பிரெயின் இரிட்டேஷன் குறைஞ்சி எபிலப்சி வரதும் வராது. அதே சமயத்துல இந்த கிரைண்டிங் த டீத்தும் சரியாகும், பல்ல நரன்னு கடிக்கிறது சரியாகும். ஸோ பக்க விளைவில்லாத நல்ல மருந்துகள் ஹோமியோபதியில நமக்கு ஏற்படக்கூடிய சின்ன சிம்டம்களுக்கு கூட இருக்கு. குழந்தைகளுக்கு ரொம்ப பெஸ்ட் மெடிசன், ஈஸியா சாப்பிடுவாங்க. சப்பி சாப்பிடுற மிட்டாய் மாதிரி இருக்கும் ஹோமியோபதி மெடிசன், ஸ்வீட் பில்ஸா இருக்கும், பக்க விளைவுகள் ஏற்படுத்தாம இருக்கும், குழந்தைகளுக்கு ஏற்ற மிக சிறந்த மருந்தா இருக்கும் ஹோமியோபதி. ஸோ சின்ன சிம்டம்ஸ் வரும்போதே அலட்சியம் காட்டாம, குழந்தை தானே இவங்களுக்கு என்ன இருக்க போகுதுன்னு இல்லாம அவங்களோட ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் எதுவா இருந்தாலும் அன்னன்னைக்கே சால்வ் பண்ணிடுங்க. ஸோ உங்களோட குழந்தையோட நல்ல வளர்ச்சி, ஹாப்பியான மனநிலைக்கு பேரண்ட்ஸ் தான் முக்கியமான காரணம். ஸோ பேரண்ட்ஸ் அவங்களோட ஹெல்த்லையும் அவங்களோட
பிசிக்கல் ஹெல்த் இல்லாம மென்டல் ஹெல்த்லயும் அக்கறை எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸை திணிக்காதீங்க குழந்தைங்க மேல, அவங்க மேல ரொம்ப பாரத்தை வைக்காதீங்க. அவங்களால அது முடியுமா முடியுதா அப்படின்றத பார்த்து அவங்கள கைட் பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. ஸோ எல்லா பேரண்ட்ஸும் பிள்ளைங்களுக்கு நல்ல ஹெல்த் மட்டும் மென்டல் ஹெல்த் பிசிக்கல் ஹெல்த் ஆஸ் வெல் அஸ் மென்டல் ஹெல்த் கொடுத்து நல்லா பார்த்துக்கணும். ஸ்டார்டிங்லேயே சின்ன ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்க ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. ஸோ அதுக்கான சொல்யூஷன் நிச்சயமா கிடைக்கும். நன்றி.